எந்த காலத்து இளைஞரும் செய்யும் காதலுக்கு இவரோட பாட்டு இருக்கு. ஒருத்தரோட பேரு கேட்டா இசை ஆத்மாவா ஆட்கொள்ளும்னா அது இவரோட பேர் தான். அதிகம் கேட்ட, அதிகம் ரசித்த, அதிகம் ஒலிபரப்பிய பாடல்கள் எல்லாமே இவருடையதுதான். காற்றுக்கும் காதலர்களுக்கும் இவரது இசைதான் உயிர். நீண்ட தூர பயணங்களின் போது இவருடைய இசை மட்டும்தான் ஹார்ட்டோடையும் காட்சிகளோடையும் கனெக்ட் ஆகும். ரேடியோவை கண்டுபிடிச்சது வேணா மார்க்கோனியா இருக்கலாம், ஆனா அதை கேட்க வச்சது நம்ம இசை ஞானி. எல்லா உணர்வுகளுக்கும் இவர் இசை மட்டும் போதும். என் தனிமையின் காவலன், என்னை ஆட்கொண்ட இசை காதலன். இவர் இசை மட்டும் இல்லை என்றால் இன்னிசைக்கும் இனிமை இருக்காது. ஸ்ட்ரெஸ்ல ஞானம் இழந்த எங்களுக்கு இசை ஞானி பிறந்ததே பெரும் பாக்கியம். என்னுடைய தனிமையை போக்குறது இவரோட இசைதான். என் நேற்றைய தாலாட்டும் இன்றைய காதலும் நாளைய முதுமையும் இவர் பாடலோடு. மனசுல இருக்கக்கூடிய உணர்வுகளை சொல்றதுக்கு வார்த்தைகள் தேவையில்லை, இசையே போதும் அப்படின்னு இந்த உலகத்துக்கு சொல்லிய மாஸ்டரோ இவர் தான். என்னை புதுப்பித்து உயிர்ப்புடன் இயக்குவது இவரின் இசை. இவர் என் இசை இறைவன். இவரோட பாட்டெல்லாம் ஏன் பிடிக்குதுன்னே தெரியல, ஆனா பிடிக்குது. திரைப்பட இசையமைப்பாளர்கள் தாங்கள் இசையமைக்கும் படத்திற்கு மெருகூட்டுவார்கள், ஆனால் இவர் மட்டும்தான் உயிரூட்டுவார். நம்மளோட வாழ்க்கை எப்படி இயற்கையோட ஒன்றிச்சிருக்கோ அது மாதிரி இவரோட பாடலும் நம்ம வாழ்க்கையோட இளையோடி இருக்கண்டா, அதுக்கு மாற்று கருத்தே இல்லை. என்னை அறிவால் இயக்க முடியாமல் ஆன்மாவை தன் விரல் நுனியில் கட்டி வைத்திருக்கும் அபூர்வ காதலன் இசைஞானி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அமைதியையும் ஆர்ப்பரிக்கும் இசையாய் மாற்றியவன், பேரண்டத்தின் சத்தத்தை சப்த ஸ்வரங்களில் தந்தவன், பொங்கி பிரவகிக்கும் எல்லையற்ற இசைக்கடலின் ஆன்மா இசைஞானி இளையராஜா.